ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் நிகாஸ் கிரியேஷன்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இது செய்கிறதுக்காக நான் இந்த மாதிரி பன் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பன் இல்லை அப்படின்னா நம்ம ப்ரெட்டில் கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ பன்னை வந்து நான் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்திருக்கேன். பட்டரில் இந்த பன்னை நம்ம வந்து லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்துக்கணும். ரெண்டு பக்கமே லைட்டாக அந்த பட்டர் படுற அளவுக்கு லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ ப்ரெட்டாக இருந்தாலுமே இதே மாதிரியே நீங்கள் பட்டரில் போட்டு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போ இதுக்கு ஸ்டஃபிங் பண்ணணும். அதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக துருவின கேரட் சேர்த்திக்கலாம். இந்த அளவு வந்து நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்திக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக பொடியாக நறுக்கின இஞ்சி சேர்த்திக்கோங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் நம்ம சேர்த்திக்கலாம். இது வந்து கேப்சிகம் நம்ம அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிறது தான். அப்புறமா ஒரு தக்காளி, இதையும் நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இல்லை நீங்கள் ரவுண்டாக கூட கட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்திக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பாதி லெமன் எடுத்திருக்கேன், அதையும் நம்ம இதில் புழிஞ்சு சேர்த்திக்கலாம். இது கூட உங்களுக்கு கேபேஜ் வேணும் அப்படின்னா நம்ம சேர்த்திக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக சால்ட் சேர்த்திக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பெப்பர் க்ரஷ் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்திக்கலாம், ரொம்ப காரமாக போட்டுடாதீங்க. இப்போது கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்திக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அந்த லெமனோட ஃப்ளேவர், அந்த சால்ட்டு, பெப்பர் இதெல்லாமே நல்லா அந்த வெஜிடபிளில் மிக்ஸ் ஆகிடும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போது நான் பன்னை வந்து இந்த மாதிரி போட்டு எடுத்துட்டேன். திரும்பவும் இதில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் எவ்வளோ வேணுமோ பட்டர் சேர்த்திக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலா இதெல்லாம் உள்ளே ஃபில் பண்ணிக்கலாம். இது கூட நீங்கள் வேணால் சீஸ் வந்து நல்லா துருவி போட்டுக்கலாம். இல்லை ஷீட்டாக வச்சுருந்தீங்க அப்படின்னா அது கூட நம்ம உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.